friends, welcome to Pranav in America channel. இன்னைக்கு நாம paleo சாம்பார் ரெசிபி தான் வந்து பார்க்க போறோம். இந்த paleo சாம்பார் paleo டயட்ல இருக்கிறவங்க மட்டும் கிடையாது. paleo டயட்ல இல்லாதவங்க கூட இந்த பருப்பு இல்லாத ஒரு சாம்பாரை நம்ம சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா டேஸ்டியா வந்து உங்களுக்கு இருக்கும். சோ இட்லி தோசை இது கூட காம்பினேஷன்ல நீங்க சாப்பிடலாம். ஏனா paleo டயட்ல நான் paleo இட்லி கூட உங்களுக்கு சொல்லி இருக்கேன். அந்த இட்லியோட இந்த சாம்பார் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க இன்னும் Pranav in America சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த paleo சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாம இந்த paleo சாம்பார் செய்யிறதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் குக்கர்ல வந்து வெச்சிடலாம். இதுக்கு நல்ல ஒரு பெரிய வெங்காயமா நான் வந்து 2 வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதை நீல வாக்குல கட் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கலாம். இது கூட 3 தக்காளி வந்து நல்ல பழுத்த தக்காளியா பாருங்க. அந்த தக்காளியை இந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட 3 ல இருந்து 4 பச்சை மிளகாய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வெச்சி பிரஷர் வந்து வெச்சிடலாம். தண்ணி வந்து நீங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க குக்கர்ல வந்து தண்ணி வைங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா கொஞ்சம் மசாலா ஐட்டமும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா வீட்டு மிளகாய் பொடி வந்து 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பாத்தீங்கன்னா 1/2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர்ல 3 விசில் வரைக்கும் நம்ம வெச்சிடலாம். அப்பதான் வந்து நல்லா குழைவா வந்து உங்களுக்கு வெந்து வரும். இப்போ நாம 3 விசில் வந்ததுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நாம குக்கர்ல இருந்து 3 விசில் வந்ததுக்கு அப்புறம் பிரஷர் எல்லாமே வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கும். இத நாம ஒரு இமர்ஷன் பிளெண்டர் இல்லனா மிக்ஸி வெச்சு நீங்க நல்லா நைஸா நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பருப்புக்கு ஆல்டர்னேட்டா நம்ம செஞ்ச ஒரு பியூரி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இத வந்து தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு pan எடுத்துக்கோங்க. அந்த panல தேங்காய் எண்ணெய் 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு எப்பவுமே லோ ஃப்ளேம்ல வெச்சிடுங்க. இப்போ எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு. கடுகு 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வெந்தயம் வந்து ஒரு 10 கவுண்ட் வர அளவுக்கு நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெந்தயம் நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இது கூட கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் கிட்ட பொடியா நறுக்கி நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் நீங்க போடிங்கனா அது வந்து தனியா ஒரு டிஃபரண்டா உங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா கோல்டன் பிரவுன் வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சோ நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா paleo டயட்ல நிறைய ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சோ லோ கார்பா வந்து நிறைய ரெசிபி இருக்கு, ஸ்வீட் இருக்கு. அப்புறமா வந்து 1 டே மீல் பிளான் மாதிரி டே 1 ல இருந்து டே 7 வரைக்கும் என்ன சாப்பிடலாம் அப்படினு மீல் பிளானை நான் காமிச்சிருப்பேன். இதுல இட்லி கூட வந்து நான் போட்டுருப்பேன். இப்போ நாம இந்த சாம்பாருக்கு நம்ம ஒரு பியூரி ரெடி பண்ண பாருங்க. அந்த பியூரியை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்க தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இட்லி சாம்பார் தான் வந்து ரெடி பண்ண போறேன். அதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாவே வெச்சுக்கிறேன். இப்போ இது கூட பாத்தீங்கன்னா இது வந்து ஆல்மண்ட் ஃப்ளோர், அதாவது பாதாம் இருக்கு பாருங்க. அந்த பாதாம் வந்து மாவு வந்து 2 டேபிள்ஸ்பூன் நான் வந்து எடுத்துக்கிறேன். 2 டேபிள்ஸ்பூன் மாவை நீங்க கொஞ்சம் தண்ணி கலந்து நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏனா இதுதான் அந்த சாம்பாருக்கு திக்னஸ் வந்து தரும்.
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம கடலை மாவு தான் வந்து ஆட் பண்ணுவோம் பருப்பு இல்லாத சாம்பாருக்கு. நீங்கள் கடலை மாவு வந்து பாலியோ டயட்டில் அலோட் கிடையாது, அதனால நம்ம ஆல்மண்ட் மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு கடலை மாவு தான் ஆட் பண்ணோம் அப்படின்னு இருந்தால் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்மண்ட் ஃப்ளவர் மாவை நீங்கள் ஆட் பண்ணுறது வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சாம்பார் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாமே இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணியோ இல்லைனா வந்து ஆல்மண்ட் ஃப்ளோரோ நீங்கள் வந்து ஆட் பண்ணக்கூடாது. அப்போ ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வராது. அதனால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அதுவும் வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த சாம்பார் பொடி எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ நாம் இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பாலியோக்கு இட்லி சாம்பார் தான் ரெடி பண்ணுறேன். ஸோ இட்லி வந்து ஆல்ரெடி நான் வந்து நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இட்லி ரெசிபி பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் தரேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வந்து உங்களுக்கு கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாம்பார் நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. ஸோ பாருங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து இருக்குது. நம்ம கொடுத்த அந்த ஆல்மண்ட் ஃப்ளவர் இதெல்லாமே வந்து நல்லா வந்து இது கூட மிக்ஸ் ஆகி உங்களுக்கு திக்னஸோடு இருக்குது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இட்லி சாம்பார் வைக்கிறதால நான் இந்த தண்ணியான ஸ்டேஜ்லேயே நான் வந்து நிறுத்திடுறேன். நீங்கள் வந்து சாதத்தோட அதாவது காலிஃப்ளவர் ரைஸ் அந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் நிறுத்திக்கலாம். ஸோ நம்மளுடைய பாலியோ சாம்பார் ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் வந்து லைட்டாக வந்து மேலே வந்து கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி விட்டுடுங்க. தூவி விட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து உங்களுக்கு பாலியோ சாம்பார் ரெடி.